அப்படி போகும்போது அந்த 1807 ரஷ்யா மீது படையெடுத்து ஜெயிச்சுட்டு திரும்ப வர்றாரு. அப்படி ஜெயிச்சு வரும்போது அதற்கு முன்பு இருந்த ஒரு பாரம்பரியம் உண்டு. அரச குடும்பத்துக்கு இருந்த சில பாரம்பரியங்கள் உண்டு. அந்த பாரம்பரியம், அதாவது அரசரே படைக்கு போயிருக்க மாட்டாரு, படை வீரர்கள் தான் போயிருப்பாங்க. இருந்தாலும் அரசர் தானே அந்த வேட்டையாடியது போல, ஒரு அந்த படைகளை வேட்டையாடியது போல ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டுவார். அந்த நகர மக்களுக்கு ஒரு கேளிக்கை மாதிரியும், ஒரு என்ன சொல்றது, ஒரு டோக்கன் ஆஃப் எலிகன்ஸ் அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்காக செய்வாங்க. அதுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு பேர் ராபிட் ஹண்ட் அப்படின்னு பேரு. ராபிட் ஹண்ட் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அரசரின் தோட்டத்துல கொண்டாந்து முயல்களை விடுவாங்க. 100 கணக்கில் 1000 கணக்கில் முயல்களை